வணக்கம். இப்போது உங்களுக்கு ஒரு அற்புதமான புத்தகத்தை அறிமுகம் செய்ய போறேன். இந்த புத்தகத்தை நான் எங்க படிச்சேன் அப்படின்னு சொன்னா, நேத்து பேங்குக்கு ஒரு விஷயமா போயிருந்தேன். அங்க 1 மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அந்த 1 மணி நேரத்திலேயே இந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சிட்டேன். ஏன்னு சொன்னா அந்த புத்தகம் வெறும் 25 பக்கங்கள் தான். அது என்ன புத்தகம் அப்படின்னு சொன்னா, இந்திய அரசமைப்பு அவையில் அண்ணல் B.R. அம்பேத்கர் ஆற்றிய இறுதி உரை அப்படிங்கிறதான் புத்தகத்தோட தலைப்பு. இந்த புத்தகத்தை நான் சென்னை போயிருந்தப்ப அங்க அம்பத்தூர்ல இருக்கிற NCBH புக் ஷாப்புக்கு போயிருந்தேன். அங்க இருந்தது. இந்த மாதிரி சிறு நூல் வரிசை அப்படின்னு சொல்லி நிறைய புத்தகங்கள் போட்டிருந்தாங்க. நல்ல அருமையான புத்தகங்கள் நிறைய இருந்துச்சு. அதுல கொஞ்சம் புத்தகங்கள் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் சில முக்கியமான புத்தகங்களும் வாங்கினேன். அதாவது இது சின்ன புத்தகமா இருந்தாலும் இதை அறிமுகப்படுத்துறதுலேயே எனக்கு வெக்கமா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்கள். இதை நான் ஒரு தடவை தான் படிச்சிருக்கேன். ஒரு தடவை படிச்சோடனே உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு தான் வந்திருக்கேன். அதுல இருக்க கருத்தை எல்லாம் அப்படியே உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா அவ்வளவு செறிவார்ந்த கருத்துக்கள். திருப்பி திருப்பி படிச்சாதான் நிறைய கருத்துக்களை புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி கருத்துக்கள். இதை நான் ஒரு தடவை படிச்சுட்டே இப்போ உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். அதனால மேலோட்டமா அந்த புத்தகத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்ல போறேன். நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. 25 பக்கங்கள் வெறும் 25 ரூபாய் தான். நீங்க ஆன்லைன்ல போய் கூட இது மாதிரி நிறைய புத்தகங்களை தேர்ந்தெடுத்து ஆர்டர் போட்டா உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பி விட்டுருவாங்க. இது மாதிரி சிறு நூல் வரிசைன்னு சொல்லி நிறைய புத்தகங்கள் இருக்கு. முக்கியமான தலைவர்கள் எழுதின கட்டுரை எல்லாம் வச்சிருக்காங்க NCBHல. இந்த புத்தகத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ஆங்கில இதழான தி ஒயர் அப்படிங்கிற பத்திரிகையில ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அதாவது டாக்டர் அம்பேத்கர் பார்லிமெண்ட்ல ஆற்றின உரையிலிருந்து இன்றைக்கு நாம என்னென்னலாம் பாடம் கத்துக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அதாவது லெசன்ஸ் ஃபார் டுடே இன் அம்பேத்கர்ஸ் லாஸ்ட் அட்ரஸ் டு த கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காங்க. தலைப்பு வச்சு அம்பேத்கரோட அந்த உரையிலிருந்து எதெல்லாம் முக்கியமானது அப்படின்னு சொல்லி ஹைலைட்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த புத்தகத்தை படிக்கும்போது இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு நம்ம ஒதுக்கிவிட முடியாது. அனைத்துமே முக்கியமானதுதான். அம்பேத்கர் எவ்வளவு பெரிய அறிவு ஜீவி அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் ஒரு ஆரம்பமா இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. நீங்க அம்பேத்கர் பெரியாரெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, முடியலை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி சிறு சிறு புத்தகங்களை வாங்கி படிக்கலாம். சின்னதுதான் தருங்க, எவ்வளவு தின்னா இருக்கு பாருங்க. இப்ப இதை ஒரு முறை படிச்சுட்டு இந்த புத்தகத்தை விமர்சிக்க முடியுமா, இதுல இருக்க கருத்துக்கள் எல்லாம் உங்கள்கிட்ட நான் முழுசா சொல்ல முடியுமானா முடியாது. ஏன்னா இது முழுவதும் அரசியல் சம்பந்தப்பட்டது. திரும்பி திரும்பி படிச்சாதான் நம்ம அறிவிக்க எட்டும் அந்த மாதிரியான புத்தகங்கள். அம்பேத்கரை விமர்சிப்பவங்களும் சரி, அம்பேத்கரை ஃபாலோ பண்றவங்களும் சரி, அவசியம் அந்த புத்தகத்தை படிக்கணும். பார்லிமெண்ட்ல அவர் ஆற்றின உரையிலிருந்து முக்கியமான பகுதிகளை இங்க எடுத்து போட்டிருக்காங்க. இந்த ஒயர் அப்படிங்கிறதுல ஆங்கிலத்துல வந்ததை நம்மளால நான் பார்த்துட்டு, ஆகா இதை தமிழ் மக்களுக்கும் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அப்படி டிரான்ஸ்லேட் பண்ண ஐயாவோட பேர் SV ராஜதுரை அவர்கள். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப புத்தகத்துக்குள்ள போவோம். புத்தகத்துல அறிமுக உரை அப்படின்னு பார்த்தோம்னா அதான் ஒயர்ல வந்துச்சு. இதை நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பப்ளிஷர் NCBH நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் லிமிடெட். அவங்க தான் பப்ளிஷர். முதல் பகுதியில அம்பேத்கர் நன்றி தெரிவிக்கிறார் எல்லாருக்கும். ஏன்னா அந்த அரசமைப்பு அவை அப்படிங்கிறத உருவாக்கியே ரொம்ப நாளாயிருச்சு. அரசமைப்பு சட்ட வரைவு குழுவை உருவாக்கியும் ரொம்ப நாளாயிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே நன்றி தெரிவிக்கிறார். அதை உருவாக்கினவங்களுக்கும் சரி, இவரோடு சேர்ந்து உழைத்த அனைவருக்குமே சரி நன்றி தெரிவிக்கிறார். நன்றி தெரிவிச்சுட்டு இவங்க இந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அப்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் அம்பேத்கர் பதில் சொல்றாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னா, ஆமா அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா இவங்க எடுத்துக்கிட்ட நாட்களை விட நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுத அதிக நாட்களை தான் எடுத்துக்கிட்டோம். ஆனால் அதே நேரத்துல கனடா, ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம் அவங்க அரசியலமைப்பு சட்டத்தை எழுத நம்மளை விட அதிக நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி, ஏன் இவ்வளவு நாள் ஆணுச்சு அப்படிங்கிறதுக்கும் காரணத்தை சொல்றாரு. என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொன்னா, அமெரிக்க அரசியலமைப்புல மொத்தம் 7 பிரிவுகள் தான் இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா அரசியலமைப்புல 153 பிரிவுகள் இருக்கு. கனடாவோட அரசியலமைப்புல 147 பிரிவுகள் உள்ளன. ஆஸ்திரேலிய அரசியலமைப்பு சட்டத்துல மொத்தம் 123 பிரிவுகள் உள்ளன. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மொத்தம் 365 பிரிவுகள் உள்ளன. அதுலயும் ஒரு என்ன சிக்கல் வந்திருக்கு அப்படின்னா, இந்த அரசியலமைப்பு சட்ட வரைவு அவங்களோட சட்டத்தை பாராளுமன்றத்துல தாக்கல் செய்யும் போதெல்லாம் நிறைய திருத்தங்கள் செய்ய சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 7000 திருத்தங்களுக்கு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதுல பார்த்தோம் அப்படின்னா 2473 திருத்தங்கள் மேல
விவாதங்கள் நடத்தியிருக்காங்க. விவாதங்கள் நடத்தி 2473 திருத்தங்களையும் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி விவாதங்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாயிருச்சு. அதனாலதான் நம்ம வந்து இதை முடிக்க நாளாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இருந்தவங்களையும் அம்பேத்கர் வந்து பாராட்டுறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஏன்னா நாங்க எழுதுறதுதான் சட்டம், நாங்க வச்சதுக்கு நீங்க மாற்று கருத்து சொல்லலாமா அப்படின்லாம் யாருமே சொல்லாம, அதை வந்து அரசமைப்பு அவையில, அதாவது பார்லிமெண்ட்ல வச்சு மற்றவரோட கருத்தையும் கேட்டு எல்லோருமே திருத்தத்துக்கு தயாராக இருந்தாங்க. அதனாலதான் இவ்வளவு நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்கிறார். அடுத்ததா அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, அவங்க இயற்றிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் தன்மையை பத்தி சொல்லும்போது, ஒரு அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதை செயல்படுத்த அழைக்கப்பட்டவர்கள் கெட்டவர்களாகவோ மோசமானவர்களாகவோ இருந்தால் அதன் விளைவும் மோசமானதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறார். அதே நேரத்தில் ஒரு அரசியலமைப்பு சட்டம் மோசமா இருந்தாலும் அதை செயல்படுத்த அழைக்கப்பட்டவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் விளைவும் வந்து நல்லதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறார். இது வந்து 100க்கு 100 உண்மைதான். ஏன்னா பொதுவாகவே ஜனநாயகம் வந்து சமயத்துல பாசிசத்துக்கு கொண்டு போய் வழிவிடும். ஏன்னா மக்களுக்கு வந்து ஜனநாயகம், கம்யூனிசம் இதெல்லாம் வந்து தெரியாது. அவங்களுக்கு அன்றாட பிரச்சனைகள் தான் தெரியும். அதை சார்ந்துதான் ஓட்டு போடுவாங்க. ஜனநாயகத்தின் மேல அப்பப்போ வெறுப்பு வரும், கொண்டு போய் பாசிசவாதிகள்கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. அதனால இதை வந்து 100க்கு 100% நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது தான். எவ்வளவு நல்ல கான்ஸ்டிடியூஷனா இருந்தாலுமே மோசமானவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த நாடு மோசமான பாதைக்கு தான் போகும். அப்புறம் அம்பேத்கர் இன்னொரு பாயிண்ட் சொல்றாரு, கம்யூனிஸ்ட்களை குறித்து சொல்றாரு, அரசியலமைப்பு சட்டத்தின் மீது கம்யூனிஸ்ட்கள் இருந்து தான் அதிக கண்டனம் வருது. ஏன்னு சொன்னா அவங்க பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை விரும்புறாங்க. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தனி சொத்து எதுவுக்குமே அரசாங்கம் இழப்பீடு தரக்கூடாது, அனைத்துமே அரசாங்கத்துக்கு சொந்தமானதா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு கம்யூனிஸ்ட்களை விமர்சிக்கிறாரு. அதற்கான ஒரு விளக்கங்களும் நிறைய எழுதியிருக்காரு. அதையெல்லாம் விளக்கி கூற முடியாது. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, உங்களுக்கே புரியும். அடுத்ததா ஒரு இடத்துல வந்து அம்பேத்கர் வந்து தாமஸ் ஜெபர்சன் ஜனநாயகத்தை பத்தியும் அரசியலமைப்பு பத்தியும் சொன்னதை வந்து மேற்கோள் காட்டுறாரு. தாமஸ் ஜெபர்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, தாமஸ் ஜெபர்சன்ங்கிறவர் வந்து அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுனதுல ஒரு முக்கியமான தலைவர். தாமஸ் ஜெபர்சன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு தலைமுறையுமே வந்து அவங்க பெரும்பான்மையினர் சிந்தனையின்படி ஒரு அரசியலமைப்பை வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம், ஏற்படுத்தி கொண்டு தங்களுக்கு தாங்களே கட்டுப்பாடா இருக்கலாம். ஆனால் அந்த அரசியலமைப்பை வச்சுக்கிட்டு எப்படி வெளிநாட்டினரை கட்டுப்படுத்த முடியாதோ அதே போலத்தான் எதிர்கால தலைமுறையினரையும் நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதன் அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, காலத்துக்கு ஏற்றாற் போல அரசியலமைப்பில் திருத்தங்கள் கொண்டு வரணும், மாத்திக்கணும் அப்படிங்கிறதாகும். ஆனால் அம்பேத்கருடைய இந்த கூற்றையும் வந்து ஒரு சிலர் எதிர்க்கிறாங்க. என்ன அப்படின்னா, அரசியலமைப்புல திருத்தம் கொண்டு வர்றது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதா ஒன்றும் இருக்கல, அவ்வளவு எளிதாக வழிவகை செய்து தரப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை விட எளிதாக எந்த நாட்டிலாச்சும் நீங்க அரசியலமைப்புல திருத்தம் செய்ய முடியுமா அப்படின்னு எனக்கு காட்டுங்க அப்படின்னு அறைகோல் விடுறாரு. அதாவது அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பார்லிமெண்ட்ல 2/3 மெஜாரிட்டி இருந்தாலே போதும், நீங்க அரசியலமைப்புல திருத்தம் செய்ய முடியும். அப்படி 2/3 மெஜாரிட்டி கூட வாங்க முடியாட்டி மக்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு தரலன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நிறைய நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அரசியலமைப்புல திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொன்னா மக்கள்கிட்ட ரெஃபரண்டம் போகணும். எப்படி நம்ம எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோமோ அது போல அது ரெஃபரண்டம்னு சொல்லுவாங்க. அரசாங்கம் வந்து இப்போ அரசியலமைப்புல திருத்தம் செய்யலான் இருக்கு, இதற்கு உங்கள் ஆதரவு உண்டா அப்படின்னு சொல்லி வாக்கெடுப்பு நடத்துவாங்க. எஸ் ஆர் நோ அப்படின்லாம் ரெஃபரண்டம் நடக்கும் வளர்ந்த ஜனநாயக நாட்டிலலாம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாம இந்தியாவில் எளிதாக பார்லிமெண்ட்ல 2/3 எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாலே அரசியலமைப்புல திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு இருக்கு. இது ஒரு மிக எளிமையானது அப்படின்னு சொல்றாரு அம்பேத்கர். ஆனால் எப்பவுமே வந்து ஜனநாயகம் அப்படிங்கிறது ஒரு பாசிசம் கையில தான் போயிட்டு வரும். அப்படி பாசிஸ்டுகள் கையில போகும்போது இது ரொம்ப ஆபத்தாதான் முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அடுத்ததாக அதிகார குவிப்பை பத்தி விமர்சனம் பண்றாங்க. இந்த அரசியலமைப்புல வந்து மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லாம மைய அரசாங்கத்துக்கு தான் நிறைய அதிகாரம் இருக்கு, பவர் வந்து சென்ட்ரலைஸ்ட் ஆயிடுச்சு, இதனால மாநில அரசாங்கங்களுக்கு பவர் இல்லை அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. அதற்கு வந்து அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மாநிலங்களோட இந்த சட்டமன்றங்கள், நிர்வாக அமைப்பு இது எல்லாமே வந்து பார்லிமெண்ட் வழங்கல, அரசியல் அமைப்பே அதை உறுதி செய்து, அதனால இதுல மைய அரசுக்கு அதிகார குவிப்பு இருக்கு அப்படிங்கிற வந்து பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா மாநிலங்களுக்குன்னு சொல்லி நிறைய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்படி கொடுக்கப்படாத அதிகாரங்கள் தான் மைய அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல கூட நிறைய பேருக்கு கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா அந்த ஜிஎஸ்டி விஷயத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஜிஎஸ்டி கொடுக்குற மாநிலங்கள்ல வாங்கி எங்க அவங்களுக்கு நிறைய ஓட் பேங்க் இருக்கோ அந்தந்த மாநிலங்களுக்கு மைய அரசு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நீட்டு பிரச்சனைகளை பார்த்தோம் அப்படின்னாலும் சரி, கல்வியையும் இப்ப மைய அரசு எடுத்துக்கிட்டாங்க. முன்னாடி மாநில பட்டியலில் இருந்ததை இப்ப மத்திய அரசு பட்டியலுக்கு மாத்தி மொத்தமா எடுத்துக்கிட்டாங்க. இதையெல்லாம் திமுக போன்ற கட்சிகள் எதிர்த்து வருகின்றன. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அம்பேத்கர் சொன்ன மாதிரி செயல்படுத்துற ஆளுங்க இப்படி இருக்காங்க, அதனால இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் நினைச்சுக்கணும். இதுல கட்டாயம் நிறைய பேருக்கு மாற்று கருத்து இருக்கும். அம்பேத்கர் இந்த கருத்தை கட்டாயம் நிறைய பேர் விமர்சிக்க செய்வாங்க. ஆனால் இதை பத்தி நம்ம முழுமையா சொன்னா அம்பேத்கர் சொன்னது அப்படின்னா கிடையாது. ஏன்னா அது குறித்து இன்னும் ஒரு சுருக்கமாக விளக்கமாக கூறியிருக்கிறார். அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. அதே போலதான் எமர்ஜென்சி பீரியட்ல மைய அரசுக்கு நிறைய அதிகாரம் கொடுக்கறது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுவும் நிறைய பேருக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்திரா காந்தி எமர்ஜென்சின்னு அறிவிச்சு என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு நாம அனுபவிச்சிருக்கோம். அதனால எமர்ஜென்சியை காரணம் காட்டி இப்படி மைய அரசுக்கு இவ்வளவு அதிகாரங்கள் கொடுத்தது தப்பு அப்படின்னு நிறைய பேர் விமர்சிப்பாங்க. ஆனால் அது ஏன் சரி அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் அவருடைய உரையில விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை தெரிஞ்சுக்கணுங்கிறவங்களாம் அந்த புக்கை வாங்கி படிங்க. அப்புறம் இறுதியாக அவர் சொல்றாரு, இது ஒரு அரசியல் ஜனநாயகம் தான், சுதந்திரம் அப்படிங்கிறது நமக்கு மகிழ்ச்சிக்குரியது தான். ஆனால் அதை செயல்படுத்துறது எப்படி அப்படின்னா அரசியல் ஜனநாயகத்தினால மட்டும் நம்ம செயல்படுத்திட முடியாது, சமூக ஜனநாயகம் வேணும் அப்படிங்கிறார். இந்தியா போன்ற நாடுகள்ல சமூக ஜனநாயகம் எந்த அளவுக்கு இருக்கு? ஒரு காலத்துல இந்தியாலாம் குடியரசா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்க மக்களுக்கு ஜனநாயகம் தெரியலன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதோட அருமைகள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்களா இருக்காங்களான்னா கிடையாது. ஏன்னா இந்தியாவில ஜாதி ரீதியான அடுக்குகள் இருக்கு. அப்படி இந்த ஜாதியெல்லாம் ஒளிந்து மக்கள் எல்லோருமே உண்மையிலேயே ஒருவருக்கு ஒரு சகோதரத்துவமா இருந்து சமத்துவத்தை பேணினால்தான் உண்மையான சுதந்திரம் கிடைக்கும். அது வரைக்கும் இந்தியாவுக்கு கிடைத்த இந்த சுதந்திரம் அப்படிங்கிறது தக்க வச்சுக்கிறது நம்ம பெரும்பாடுதான் படணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நிறைய மாநிலங்கள், நிறைய மொழிகள் இதையெல்லாம் சேர்ந்துதான் இந்தியாங்கிற ஒரு நாடை உருவாக்கியிருக்காங்க இல்லையா? அப்பயே நிறைய பேர் தனி நாடெல்லாம் கேட்கிறாங்க. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அம்பேத்கர் சொல்றாரு. அதுவும் இல்லாம ஒடுக்கப்பட்ட மக்களை பயங்கரமா ஒடுக்குறாங்க ஜாதி ரீதியாக. அம்பேத்கர் அதை குறித்து சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் வெறும் சுமை தாங்கி கல்லாக மட்டும் இல்லாமல் இரையாகவும் இருக்காங்க. அதாவது சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் மான்கள் இரையாகிறது போல ஒடுக்கப்பட்ட மக்கள் இரையாகிறாங்க. இதையெல்லாம் இந்த ஜனநாயகம் சரி பண்ணி கொடுக்கணும். உண்மையான சமூக ஜனநாயகம் மலர்ந்தால்தான் அரசியல் ஜனநாயகம் நீடிக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய சொல்லியிருக்காரு அம்பேத்கர். புரட்சிகள் குறித்து சொல்லியிருக்காரு, சத்தியாகிரகத்தை பத்தி சொல்லியிருக்காரு. பொதுமக்கள் புரட்சியில ஈடுபடலாமா வேண்டாமா, இல்ல அரசியலமைப்பை சார்ந்த தேர்தல் மூலமாகவோ இல்ல அரசியலமைப்பு மூலமாகவோ நீதித்துறையின் மூலமாகவோ தான் நியாயத்தை பெற வேண்டுமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அம்பேத்கர் இந்த உரையில தெளிவா பதில் சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப சிறிய புத்தகம், ஒரு 1 ஹவர்ல படிச்சிடலாம். நீங்கள் ஆழ்ந்து படித்தாலே 1 மணி நேரத்தில் படிச்சிடலாம். அதனால அரசியல் ஆர்வம் உள்ளவங்களும் சரி, அம்பேத்கர் பத்தி தெரிஞ்சுக்கிறவங்களும் சரி, இந்தியாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த புத்தகம் எல்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஆரம்பமாக இருக்கும். உங்கள் அறிவு கண்களை திறக்கிற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த புத்தகத்தை ஒரு தடவை படிச்சுட்டு விமர்சனம் செய்யறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நான் ஒன்றும் அறிவாளி கிடையாது. இருந்தாலும் அந்த புத்தகத்தை பத்தி உங்களுக்கு ஒரு அறிமுகம் தான். அந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். திரும்பவும் இதை தமிழாக்கம் செய்த எஸ்.வி. ராஜதுரை அவர்களுக்கு என் நன்றிகள். வணக்கம்.